சென்னை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென கருமேகங்கள் சூழ்ந்து மழை பெய்து வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் புவியரசன் வழங்க கேட்கலாம். வணக்கம், சொல்லுங்க. சென்னை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் திடீர்னு மழை பெஞ்சிட்டு வருது, விவரங்கள் என்ன, விரிவா வழங்கலாம். வணக்கம். சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் இன்று காலை முதல் பரவலாக மழை பெய்து தென் தமிழகம் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் இன்று காலை முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக பார்த்தோம்னா கோயம்பேடு, வடபழனி, கோடம்பாக்கம், எழும்பூர், மயிலாப்பூர், ஸ்ரீநகர், வில்லிவாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் மழையானது பெய்து வருகிறது. மேலும் வடசென்னை பகுதிகளிலும் வியாசர்பாடி, வள்ளலார் நகர், திருவற்றியூர், கொளத்தூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக மழையானது பெய்து வருகிறது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் இன்று பிற்பகல் 1 மணி வரை மழையானது பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையமானது தெரிவித்திருக்கிறது. விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி புவியரசன். Years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square oda 13th year anniversary offer plot villa apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.